Hi friends, Assalamu alaikum and welcome back to my channel. I am Sumaya from Sumi's Home Chef. இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பசங்க கேட்டதும் குயிக்காக ரெடி பண்ணி செஞ்சு கொடுத்துடலாம் அண்ட் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு 8 துண்டு பிரெட் பீசஸும் அப்புறமா ஒரு டைரி மில்க் சாக்லேட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் ஒவ்வொரு பிரெட் பீசஸ்லையும் சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்பில் வெட்டி எடுத்துக்கிறேன். நான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறேன். இங்கே ஹோல் ப்ரெட்டையும் அந்த எட்ஜஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற எல்லா ப்ரெட்டையும் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக டைரி மில்க் சாக்லேட்டை சின்ன சின்ன பீஸஸாக நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். நான் இங்கே 10 ருபீஸ் பேக்கெட் தான் யூஸ் பண்ணுறேன். இதை 4 பீஸாக உடச்சி எடுக்க போகிறேன். அப்புறமா கொஞ்சமாக பால் எடுத்து வச்சுக்கோங்க. இது நாம் டைரி மில்கை உள்ளாடி வச்சு ஒட்டுறதுக்காக. ஸோ இப்போ முதல்ல உடச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக நாம் கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் பீஸை எடுத்து அதோட எட்ஜஸை சுற்றி கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி நல்லா மில்கை வச்சு வெட்டாக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எட்ஜஸ் கம்ப்ளீட்டாக ஈரமாக்கி விட்டதுக்கு அப்புறமா நடுவில் டைரி மில்க் சாக்லேட்டை ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டு இன்னொரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து அதுலேயும் எட்ஜஸில் இந்த மாதிரி ஃபிங்கர்ஸை மில்கில் டிப் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே நாம் அதில் தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் நாம் 2 பிரெட் பீஸஸை வச்சு ஒட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு எல்லா பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரியே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரெட் பீஸஸையும் உள்ளாடி சாக்லேட்டை வச்சுட்டு அதோட எட்ஜஸை பாலில் கொஞ்சமாக மில்க் அப்ளை பண்ணி ஒட்டி விட வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி முதல்ல நாம் எல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணெய் சேர்க்குறேன். வெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி லைட்டாக உருக ஆரம்பித்ததும் நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரெட் பீஸஸையும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா இதை ஒரு 2 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி நாம் வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ ஒரு 2 மினிட்ஸ்க்கு முதல்ல மூடி வச்சுக்கலாம். ஆஃப்டர் 2 மினிட்ஸ் நாம் இதை எடுத்து ஒரு வாட்டி ஃப்ளிப் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாம் பட்டரில் இல்லைனா நெய்யில் போட்டு எடுக்கிறதுனால அவுட்டர் ரொம்பவே கிறிஸ்பியாகவும் உள்ளாடி ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதுதான் அவங்களோட ஃபேவரெட்னே சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நாம் ஃப்ளிப் பண்ணதுக்கு அப்புறமா அகெயின் 2 more மினிட்ஸ் நாம் லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அகெயின் நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாம் 2 பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை நாம் இப்போ சர்விங் பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவுட்டர் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதோ அதே மாதிரி உள்ளாடி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை சியூ பண்ணி சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான். சூப்பரான சிம்பிளான 2 பொருளை வச்சு ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சாச்சு. இப்போ உள்ளாடி பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. ரொம்பவே அழகாக வந்திருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.